Y2K சமையல். இன்னைக்கு நாம ஜிஞ்சர் கேண்டி, அதாவது இஞ்சி மரப்பா செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான கேண்டி. நம்மளோட இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த கேண்டி டெய்லி ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டாலே போதும். ரொம்பவே ஹெல்த்தியானது. சளி, இருமல், தொண்டவலி இருக்கிறவங்க, அதே மாதிரி ஜீரண கோளாறு இருக்கிறவங்களும் இது டெய்லி எடுத்துட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் ஆட் பண்ணாமல் 1 month ஆனாலும் ஸ்பாயில் ஆகாத ரொம்பவே ஹெல்த்தியான ஜிஞ்சர் கேண்டி செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி Y2K சமையலுக்கு நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கங்க. ஜிஞ்சர் கேண்டி செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 150 கிராம் அளவு இருக்கிற இஞ்சி எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இஞ்சியோட தோலை இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை யூஸ் பண்ணி நல்லா ரிமூவ் பண்ணிக்கலாம். தோலை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஒன்ஸ் அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ண இஞ்சியை நம்மளால் எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு அதை பேஸ்ட் பண்ண போகிறனால எந்த அளவுக்கு கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிட்டாலே போதும். நம்மளோட ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே இஞ்சி யூஸ் ஆகுது. நம்மளுக்கு இருமல் சளி இருந்தாலும் அதை உடனே சரி செய்யறதுக்கு இஞ்சி சாறு 1 டீஸ்பூன் எடுத்துட்டாலே போதும், சட்டுன்னு சரியாயிடும். இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ண இஞ்சியை ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ண இஞ்சியை ஒரு ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது தேவைப்பட்டால் தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா தண்ணி ஆட் பண்ணாமல் அப்படியே நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பேஸ்ட் நல்லா நைஸாக இருக்கணும். கொரகொரப்பாக இருந்துச்சுன்னா மிட்டாயை நம்ம அதை சாப்பிடும்போது தொண்டையில் சிக்கிக்கும். நம்மளுக்கு கேண்டி செய்கிறதுக்கு தேவையான ஜிஞ்சர் பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரெடி பண்ண இஞ்சி பேஸ்ட்டை ஒரு பேனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இஞ்சி அரைக்கும் போது நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி தான் இதை நான் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். அடுத்தது கேண்டி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நம்ம பேஸ்ட்டை ஆட் பண்ண பேனை அடுப்பில் வச்சு சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். குக் பண்ணும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணியிருக்க தண்ணியெல்லாம் வற்றி இஞ்சியோட கலர் சேஞ்ச் ஆகி அதே மாதிரி இஞ்சியோட வாசனை போகிற வரைக்கும் தொடர்ந்து அதை குக் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணாலே போதும், இஞ்சியோட வாசனை எல்லாம் போயிடும். இந்த ஸ்டேஜில் 400 கிராம் அளவுக்கு கரும்பு சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 150 கிராம் அளவுக்கு இஞ்சியை ஆட் பண்ணியிருக்கனால அதில் காரம் அதிகமாக இருக்கும். அதனால் 400 கிராம் அளவுக்கு நான் சர்க்கரையை ஆட் பண்ணியிருக்கிறேன். அஸ்காவை ஆட் பண்ணி இஞ்சி மரப்பா செய்கிறத விட இந்த மாதிரி கரும்பு சர்க்கரை ஆட் பண்ணி செஞ்சால் உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கரும்பு சர்க்கரை ஆட் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். கரும்பு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் இருந்துச்சுன்னா 350 கிராம் அளவுக்கு நீங்கள் வெல்லத்தை கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஆட் பண்ண சர்க்கரையெல்லாம் மெல்ட் ஆகி இஞ்சியோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் அதை நம்ம தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், சைட்லலாம் நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ந்து இதை ஒரு 2 நிமிஷம் போல் குக் பண்ணலாம். நல்லா திக்காக சூப்பரான கன்சிஸ்டன்சியில் மிட்டாய் பாகு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகனட் ஆயில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கோகனட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டு நெய்யை ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஜீரணம் சீக்கிரம் ஆகணுன்றதுக்காக தான் இந்த இஞ்சி மரபாவே நம்ம சாப்பிட்றோம். அதில் நம்ம நெய்யை ஆட் பண்ணோன்னா ஜீரண சக்திக்கு அது பாதிப்பு வந்துடும். நம்ம ஆட் பண்ண பொருளெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் ஒரு 1 நிமிஷம் போல் குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன், 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் தேன், எலுமிச்சம்பழம் 2ஐயும் ஆட் பண்ணணும். தேன் உடம்புல இருக்க கெட்ட பாக்டீரியாவை அழிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது. தேன், எலுமிச்சம்பழம் 2ஐயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் போல் வச்சிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணி தான் இருக்குதான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு ஷேப் மோல்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஷேப் மோல்டில் ஒரு பட்டர் ஷீட்டை போட்டு அதுக்கு மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஷேப் மோல்டில் ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இந்த கேண்டியில் நம்ம ஆட் பண்ணிக்க எல்லா பொருளுமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அதே மாதிரி எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆட் பண்ணாமல் செஞ்சுருக்க சூப்பரான கேண்டி இது.
ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வேணுங்கிற ஷேப்பில் இதை கட் பண்ணிவிட்டு ரூம் டெம்பரேச்சரில் ஒரு 1/2 hour வச்சாலே போதும். நம்மளுக்கு தேவையான கேண்டி ரெடி ஆகிடும். ½ hour ஆயிடுச்சு. கேண்டி நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம ரெடி பண்ணுற பாகு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் மிட்டாய் வந்து குழகுழன்னு இல்லாமல் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். பாருங்கள், பட்டர் ஷீட்டில் கூட கொஞ்சம் கூட ஒட்டாத சூப்பராக திக்கான கேண்டி ரெடி. சளி, இருமல், தொண்டை இருக்கிறவங்க டெய்லி இதை ஒரு பீஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. சீக்கிரமாக உங்கள் சளி தொல்லையும் தீரும், உங்கள் தொண்டை வலியும் சரியாயிடும். அதே மாதிரி பெரியவங்களுக்கு ஜீரண பிரச்சனை இருக்கும், அவங்களும் இதை தொடர்ந்து 1 வாரம் சாப்பிட்டு வந்தாலே அதுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உடம்பு நல்லா தெம்பாகிறதுக்கும் அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் டெய்லி இதை சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் அன்ஹெல்தியான ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம இஞ்சி மரப்பாவை வீட்லேயே செஞ்சு வச்சு அவங்க கேட்கும்போது ஒவ்வொரு பீஸ் கொடுத்தோன்னா உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், அவங்களும் ரொம்ப ரசித்து சாப்பிடுவாங்க. சூப்பரான ஷேப்பில் டேஸ்டியான ஜிஞ்சர் கேண்டி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஈஸியான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான ஜிஞ்சர் கேண்டி செய்கிறது எப்படின்னு பார்த்தீங்களா? இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Y2K சமையலுக்கு நீங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.